ஹலோ மக்களே, இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது மழை காலத்திலும் சரி குளிர்காலத்திலும் சரி குழந்தைகள் அதிகமா பாதிக்கப்படுற ஒரு விஷயம் என்னன்னா இந்த சளி இருமல் பிரச்சனை தான். இது வந்து ஆரம்ப கட்டத்திலேயே இருக்கும்போது நம்ம எப்படி கியூர் பண்ணா சீக்கிரமா முறியடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 5 ஹோம் ரெமெடி பத்தி தான் சொல்ல போறேன். சோ வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. சோ வீடியோக்குள்ள போலாமா? இப்போ சளியா இருக்கட்டும் இருமலா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் ஆரம்ப ஸ்டேஜ்னு ஒன்று இருக்கும் இல்லையா, ஸ்டார்டிங் ஸ்டேஜ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அப்பவே நம்ம கரெக்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக வந்து சுத்தமாக அது கியூர் ஆகிடும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஹோம் ரெமெடி நான் என்ன சொல்ல போறேன்னா ஹனி தாங்க. ஹனின்றது ஒரு ஆன்டி பாக்டீரியல் அண்ட் ஆன்டிசெப்டிக், அதாவது இது ஒரு கிருமி நாசினி. கண்டிப்பாக வந்து கோல்ட் அண்ட் காஃபிக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக சொல்ல போனால் இந்த தொண்டையில் புண்ணு மாதிரி இருக்கும், அதெல்லாம் வந்து நீக்கக்கூடியது. அதுவும் இல்லாமல் சளி வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும், மூச்சு கூட விட முடியாத அளவு இருக்கும், அதெல்லாம் வந்து உடச்சி ரிலீஃப் ஆகக்கூடியது. முக்கியமாக இருமலுக்கு நல்ல ஒரு நிவாரணம். அது மட்டும் இல்லாம இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் அண்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, அதாவது இது ரெண்டும் வந்து நம்ம இம்யூன் சிஸ்டம் வந்து பூஸ்ட் பண்றதுனால கண்டிப்பா வந்து கோல்ட் அண்ட் காஃப் அகைன்ஸ்டா இது வந்து கண்டிப்பா ஃபைட் பண்ணும். ஸோ இது வந்து நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து உண்டாக்கும். ஸோ ஹனியை வந்து எப்படி நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் ஹனி எடுத்துக்கோங்க. அதோட நல்ல வெதவெதப்பான தண்ணி எடுத்துக்கோங்க 1 கப்ல. அதுல ஒரு 2 to 3 டிராப்ஸ் அளவுக்கு லெமன் ஜூஸ், அது 3 ஆட் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து கியூர் ஆகும். சப்போஸ் உங்க குழந்தைங்க வந்து 1 இயர்க்குள்ள இருக்கிறாங்கன்னா கண்டிப்பா ஹனியை வந்து கொடுக்கவே கூடாது, அது மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஹனி வந்து பிளைனா எடுத்துக்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஜூஸ் மாதிரி ஏதாவது அதுல வந்து கலந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பிளைன் கர்ட், அந்த கர்ட்ல வந்து எதுவும் ஆட் பண்ணாம பிளைனா இருக்கும், அந்த மாதிரி கர்ட்ல ஆட் பண்ணி நீங்க கொடுக்கலாம். இதுல செகண்ட் ஹோம் ரெமெடி என்னன்னா ஸ்டீம் இன்ஹாலேஷன். அதாவது பெரியவங்க எல்லாம் வந்து ஆவி பிடிப்பாங்க இல்லையா, சளி ஜலதோஷம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு தைல இலை நொச்சி இலை இந்த மாதிரி எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து ஆவி பிடிப்போம். பட் குழந்தைங்கன்னு வரும்போது அந்த மாதிரி டைரக்டா அவங்களால ஆவி பிடிக்க வைக்க முடியாது. அதனாலதான் இந்த ட்ரிக் நான் சொல்றேன். ஏதாவது ஒரு பாத்ரூமா இருந்தாலும் சரி, இல்ல சின்னதா செப்பரேட்டா இருக்கிற மாதிரி ஒரு ரூமா இருந்தாலும் சரி, பட் இந்த ஜன்னல் எல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கோங்க, எல்லா டோரும் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. காத்து வந்து உள்ள வரக்கூடாது, வெளியவும் போகக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ரூமை பார்த்துட்டு தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து ஒரு பாத் டப் இல்லைனா ஒரு பக்கெட் இந்த மாதிரி எதுலனா ஊற்றி வச்சுட்டு அந்த ஸ்டீம் வந்து வெளியே வரும், அதாவது சுடுதண்ணியோட ஆவி வந்து வெளியே வரும் இல்லையா, அந்த இடத்துல குழந்தைய வந்து பக்கத்துல உட்கார வச்சு அந்த ஸ்டீமை வந்து நல்லா வந்து ஸ்மெல் பண்ண சொல்லுங்க. ஸ்மெல் பண்ற மாதிரி உட்கார வச்சுக்கோங்க. குழந்தைங்க வந்து சுடுதண்ணி கையில படாத மாதிரி நீங்க சேஃப்டியா இருந்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டீமை வந்து அவங்க உள்ள இழுக்கும் போது அந்த கெட்டியா அடைச்சிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த சளி எல்லாமே ரிலீஃப் ஆகும். நார்மல் வாட்டரா இல்லாம இந்த மாதிரி தைல இலை நொச்சி இலை இந்த மாதிரி ஏதாவது லீஃப் கிடைச்சாலும் அதை போட்டு நல்லா பாயில் பண்ணிட்டு அந்த ஸ்டீம் பக்கத்துல நீங்க குழந்தைங்க நல்லா கதகதப்பா வச்சுட்டு உட்கார வச்சுட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து அந்த சளி எல்லாமே வெளியே வந்துடும். ஓகே, இதுல தேர்ட் ஒன் என்னன்னா உங்க பேபியை ஹைட்ரேட்டடாவே வச்சுக்கிறது. இப்போ 6 மந்த்துக்குள்ள இருக்கிற பேபினா கண்டிப்பா நீங்க தாய்ப்பால் கொடுத்துட்டு இருப்பீங்க, அதை வந்து கண்டினியூ பண்ணுங்க, எப்பவுமே நிறுத்தாதீங்க. ஏன்னா தாய்ப்பால் இல்லாத மருந்து வேற எதுலையுமே கிடையாது. அதுல வந்து நேச்சுரலாவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கிறதுனால உங்க குழந்தைங்களுக்கு கோல்டு ஃபீவர் காஃப் எது வந்தாலுமே அது வந்து கியூர் பண்ணும். இந்த மாதிரி சிக்கா இருக்கிற டைம்ல தாயோட அரவணைப்பு ரொம்பவே முக்கியம். ஸோ நீங்க அவங்களோட பக்கத்திலே இருங்க. இப்போ 6 மந்த்துக்கு மேல இருக்கிற பேபி இல்லைன்னா தாய்ப்பால் இல்லை, இந்த ஃபார்முலா மில்க் தான் கொடுத்துட்டு வரீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன சொல்றேன்னா வார்ம் வாட்டர் கொடுத்துட்டு வாங்க. காஃப் அண்ட் கோல்டுக்கு அகெயின்ஸ்டா ஃபைட் பண்றது இந்த ஃப்ளூயிட் தாங்க. ஸோ இதை எப்பவுமே வந்து மறந்துடாதீங்க. தாய்ப்பால் அப்படி இல்லைன்னா இந்த வார்ம் வாட்டரும் கொடுத்துட்டு வரலாம். அடுத்து வந்து செலைன் ட்ராப்ஸ். இப்போ நிறைய பேருக்கு பார்த்துருப்பீங்க, சளி ஆட்டோமேட்டிக்காக ஒழுகிட்டே இருக்கும். நைட் டைமில் பார்த்தீங்கன்னா அப்படி மூக்கெல்லாம் அடைச்சி போயிருக்கும், நல்லா ஒழுங்காக தூங்க மாட்டாங்க, நமக்கும் சரியாக தூக்கம் வராது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க குழந்தைங்க. இந்த மாதிரி டைமில் என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து நோஸில் ட்ராப்ஸ் விட்டாகணும். ட்ராப்ஸ்னால் இப்போ மெடிக்கலில் வந்து ஆல்ரெடி ட்ராப்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது, பட் அது இல்லாமல் ஹோம்மேடாக நம்மளே வீட்டில் எப்படி ரெடி பண்ணலான்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு அயோடைஸ்டு சால்ட் எடுத்துக்கோங்க. அப்படி கிடைக்கலன்னா நீங்கள் நார்மல் சால்ட்டும் எடுத்துக்கலாம். அதோட கொஞ்சமாக பாயில்டு வாட்டர், அதாவது நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு தண்ணி, இதை சேர்த்திட்டு நீங்க குழந்தைங்களுக்கு மூக்குல வந்து ஒரு 3 டிராப்ஸ் அளவுக்கு விட்டுட்டு வரணும். 1 சைடு மட்டும் விடுங்க, விட்டுட்டு கொஞ்சம் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணிட்டு அந்த சளி எல்லாம் வந்து கரைஞ்சி வருதான்னு பாருங்க. முடிஞ்சா வேற ஏதாவது செப்பரேட்டா எதனா டிராப்ஸ் எடுத்து அதை சக் பண்ண முடியுதா பாருங்க. அது இதே ப்ராசஸை இன்னொரு நோஸ்லயும் நீங்க ட்ரை பண்ணுங்க. இதே மாதிரி நீங்க ரிப்பீட்டடா பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த மூக்கில் இருக்கிற சளி எல்லாம் வந்து சீக்கிரமா வெளியே எடுத்துடலாம். அடுத்து 5th ஒன், அதாவது லாஸ்ட் என்னன்னா கார்லிக் வந்து ரொம்ப வந்து எஃபெக்டிவ்ங்க. இதுல வந்து ஆன்டிவைரல் அண்ட் ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இருக்கிறதுனால உங்களோட குழந்தைங்களோட சளி இருமலுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்களோட சுவாச மண்டலம், அதாவது ரெஸ்பிரேட்டரி சிஸ்டமை வந்து இன்ஃபெக்ட் பண்ணியிருந்தா இந்த கார்லிக் வந்து கண்டிப்பா சரி பண்ணும்.
இப்போ இதில் எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கார்லிக் ஜூஸாக கொடுக்கலாம். அதாவது பூண்டு சாறு. அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னா, 2லேருந்து 3 பல் அளவுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக சால்ட் எடுத்துட்டு 2யும் நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்ற சாப்பாடு அதில் கலந்து கொடுக்கலாம். இல்லைனா ஏதாவது ட்ரிங்க்ஸில் கலந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு க்யூர் ஆகும். அப்படி இல்லைன்னா ஏதாவது கஞ்சி மாதிரி செய்வீங்க இல்லையா, அதில் வந்து பூண்டு சேர்த்துட்டு அதை நசுக்கி நீங்கள் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் கர்டு தயிர் ரொம்ப பிடிக்கிறவங்களா இருந்தால் கர்டில் வந்து கலந்து கொடுத்துடுங்க. அதே மாதிரி 6 மந்த்துக்குள்ளே இருக்கிற பேபிக்கு கண்டிப்பாக கொடுக்காதீங்க. அவங்களுக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் ஏற்படும். ஸோ 6 மந்த்துக்கு அப்புறம் இருக்கிற பேபிஸ்க்கு கொடுங்க. அதே மாதிரி ஒன்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அந்த பூண்டு அவங்களுக்கு ஒத்துக்குதான்னு பாருங்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் அடுத்த ப்ராசஸ்க்கே நீங்கள் போகணும். அது அவங்களுக்கு ஒத்துக்கலைன்னா அந்த ப்ராசஸை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிடுங்க. இப்போ இவ்வளோ டிப்ஸ் சொல்லியிருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து உங்கள் இம்யூன் பவரை பூஸ்ட் பண்ணும். உங்கள் குழந்தைங்களோட சளி இருமலை கண்டிப்பாக சரி பண்ணும். ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்காங்க, அதாவது கோல்டு அதிகமாக இருக்குது, இல்லை ரொம்ப அழுதுகிட்டே இருக்கிறாங்க, சாப்பிட மாட்றாங்க, இல்லை ஃபீவர் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி டைம்லலாம் இந்த ஹோம் ரெமிடியை வந்து பார்த்துட்டு இருக்காதீங்க. கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுங்க. இது ஜஸ்ட் எல்லாமே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி தான். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கும்போது இதெல்லாமே ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப அதிகமாக இருக்கும்போது நீங்கள் ஹாஸ்பிட்டல் கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.